ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சென்சி கிச்சன். நாம் இன்னைக்கு ஈஸியாக ஒரு ஸ்வீட் ரெசிபி அல்வா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளாடி போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் சென்சி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். ஒரு கப் சோள மாவு எடுத்துக்கலாம். ரெண்டு கப் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு இதை கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். cashew nut பாதாம் எடுத்து இந்த மாதிரி ஸ்மால் சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். 2-3 பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அல்வா செய்கிறதுக்கு நமக்கு கொஞ்சம் நேரம் போதும், சீக்கிரமாகவே செய்து முடிச்சிடலாம். ரொம்ப டேஸ்டாக இருக்கும். ரெண்டு கப் சுகர் எடுத்துக்கலாம். எல்லா அளவுகளும் ஒரே சைஸ் கப்பில் எடுக்கலாம். கால் டீஸ்பூன் ஃபுட் கலர் எடுத்து அதை கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். வாங்க இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் ஹீட் ஆனதும் 2 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற நட்ஸை எல்லாம் போட்டு இதை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாதாம் வந்துட்டு இது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். இது ரோஸ்ட் ஆனது ஒரு பிளேட்டுக்கு இதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது கூடவே 2 கப் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற 2 கப்பு சுகரும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். சுகர் வந்துட்டு ஜஸ்ட் கரைஞ்சா போதும், இதுக்கு பாகுபதம் எதுவும் தேவையில்லை. இது கூடவே 4 ஏலக்காய் நம்ம போட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இனி நம்ம இது கூட சுகர் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இது கூடவே நம்ம கரைச்சி வச்சிருக்கிற கார்ன்ஃப்ளோர் மாவை இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இனி ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இதை கை விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த மாவு கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாக தொடங்கிடுச்சு. இது அப்படியே கிளறி விட்டுட்டே இருக்கணும்.
மாவு கட்டியாக தொடங்கிடுச்சு. ஸோ நம்ம கண்டினியூவாக அதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற ஃபுட் கலர் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஃபுட் கலர் ஆட் பண்ணிட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கைவிடாமல் அதை கண்டினியூஸாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நமக்கு எப்போ அல்வா சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்கும்போது டக்குன்னு வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு நம்ம ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நம்மளே செஞ்சால் அது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். எனக்கு இது செய்து முடிக்கிறதுக்கு ஒரு 15 மினிட்ஸ் ஆச்சு. எல்லாம் ரெடி பண்ணி நான் செய்து முடிக்கிறதுக்கு. இதை நம்ம கண்டினியூஸாக நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு 5 மினிட்ஸ் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே 3 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும் ஒரு 5 மினிட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறுபடியும் 2 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். அகைன் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் 2 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஓரளவு ரெடியாகி வந்துடுச்சு. ஸோ இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் கூட நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது மாதிரி நல்லா அந்த பேனில் ஒட்டாமல் நல்லா மிக்ஸ் ஆகிட்டே இருக்கணும். பேனில் ஒட்டாமல் அது வரணும். இனி நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற நட்ஸ் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை 2 மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதான் கரெக்டான ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேற ஒரு வெசல்ஸுக்கு நம்ம இதை மாற்றிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக தயாராகிடுச்சு.
இது இப்போ நம்ம ஆற விட்டுட்டு நல்லா கூலானதுக்கப்புறமா இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.